ஸோ இந்த வீடியோவில் நம்ம வெர்பல் எபிலிட்டி அண்ட் ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் வந்து கேட் எக்ஸாம்லேயே ஃபஸ்ட்டு செக்ஷன். ஸோ ஃபஸ்ட்டு 40 மினிட்ஸ் நீங்கள் அந்த செக்ஷன் தான் அட்டென்ட் பண்ணுவீங்க. இதில் ரஃபாக 24 கொஸ்டின்ஸ் வரும். 16 கொஸ்டின்ஸ் ஃப்ரம் ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன், மிச்சம் 8 கொஸ்டின்ஸ் வந்து வெர்பல் எபிலிட்டி. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரா ஜம்பிள், பேரா சம்மரி, பேரா கம்ப்ளீஷன், ஆட் ஒன் அவுட்னு இந்த 4 டாபிக்ஸ்லேருந்து உங்களுக்கு 8 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த செக்ஷனுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னா, மோஸ்ட்லி தே வில் செக் ஃபார் ரீடிங் எபிலிட்டி தான் அவங்க பார்ப்பாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பேராகிராஃப் ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுன்றது. ஸோ அதை நீங்கள் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஆர்டிகல்ஸ் வந்து நீங்கள் டெய்லி ஒரு ½ hour ஆச்சு படிக்கணும். அது வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் வந்து ஒரு ஃப்ரீ கேட் ரிசோர்ஸஸ்ன்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரீ ரிசோர்ஸஸ் இருக்குன்றதுலாம் அதில் எடுத்து நீங்கள் அதை கோ த்ரூ பண்ணிக்கலாம். எவ்ரிடே வந்து ஜஸ்ட் லைக் 2 ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் ஆச்சு மினிமம் ப்ராக்டிஸ் பண்ணோம். லைக் ஒரு 10 வெர்பல் எபிலிட்டி கொஸ்டின்ஸ் ஆச்சு எவ்ரிடே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த அடாப்ட் ஆகும். ஸோ மோர் தேன் ரீடிங் தவிர இதில் சில ஸ்ட்ராட்டஜிஸும் இருக்குது. இதில் வந்து என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்னால் லைக் ஆப்ஷன் எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன்னா என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அதுக்கு நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் லைக் மெயின் ஐடியா கொஸ்டின் இருக்கும், ஸ்பெசிஃபிக் பேஸ், ஃபேக்ட் பேஸ்டுன்னு இருக்கும். அந்த மாதிரி கொஸ்டினுக்குலாம் எப்படி நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அப்ரோச்சஸ் ஃபாலோ பண்ணுறது. அப்புறம் நீங்கள் செக்ஷனல் டெஸ்ட் எடுக்கும்போது நீங்கள் டைமர் ஸ்டார்ட் ஆகும்போது வந்து எண்ட் ஆகிற வரைக்கும் அந்த 40 மினிட்ஸில் வந்து நீங்கள் என்ன மாதிரி கொஸ்டின் செலக்ட் பண்ண போகிறீங்க, எப்படி வந்து உங்களோட அட்டம் ஸ்ட்ராட்டஜி இருக்க போகுதுன்னா நீங்கள் பில்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த செக்ஷன் வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் தி டாப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா VARCல தான் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி ஸ்கோர் பண்ணால் உங்களுக்கு ஓவரால் ஸ்கோர் வந்து பயங்கரமாக பூஸ்ட் ஆகும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோ சேவ் பண்ணிடுவோம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. ஸோ அப்புறம் MBA பற்றி தமிழில் தெரிஞ்சுக்கிறீங்க, நீங்கள் MBA தமிழ் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.